அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். 2025ஆம் ஆண்டு வருட இறுதியை கொண்டு நாங்கள் கிவ்அவே ஒன்று கொடுக்குறோம். போன வருடம் நாங்கள் அதே மாதிரி கிவ்அவே ஒன்று நாங்கள் செஞ்சுருந்தோம். அதுக்குரிய பரிசையும் நாங்கள் வழங்கியிருந்தோம். இந்த வருடமும் அதே போன்ற கிவ்அவே ஒன்று நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு 3 பேரை மென்ஷன் பண்ணி அதை ஷேர் பண்ணலாம். இதுக்கு நாங்கள் கொடுக்குற கிவ்அவே முதலாவது இடத்தை பெற ஆளுக்கு ஸ்பெஷல் எடிஷன் பெட்டும், 2வது இடத்தை பெற ஆளுக்கு பெட்டிங் க்ளவுஸும், 3ஆம் 4ஆம் 5ஆம் இடங்களை பெறவங்களுக்கு ஜேசியும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது எங்களோட மெசேஞ்சருக்கோ நீங்கள் அனுப்பிங்களாருந்தீங்கன்னா நாங்கள் அதை தெரிவு செஞ்சு டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு நாங்கள் அதை குலுக்கல் முறையில் குலுக்கி நாங்கள் அவங்களுக்கு பரிசுகளை வழங்குவோம். இது டிசம்பர் 21லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் இந்த கிவ்அவேக்குரிய காலத்தை நாங்கள் நிர்ணயிச்சுக்கிறோம். அதுக்குள்ளே நீங்கள் அவங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் செஞ்சு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நீங்கள் இன்பாக்ஸ்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைங்க. சரி, ආයිබෝවන්. අපි NR ස්පෝර්ට්ස් එකේ ඉඳලා 2025 එක අපි giveaway plan එකක් plan කරලා තියෙනවා. මේකට ඔයගොල්ලෝ කරන වැඩක් තමයි අපි page එක follow කරලා තුන්දෙනාම mention කරලා share කරන්න ඕනේ. මේක මේ detail ඔක්කොම අපිට මේ inbox එකක හරි අපේ WhatsApp message එකක හරි screenshot එක යවලා ඔයගොල්ලෝගේ giveaway එක support එකක් දෙන්න. අනිවාර්යයෙන්ම ඔයගොල්ලෝ support එකක් දෙන්න. thank you.